and welcome back to my channel GMR Craft Vlog. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ நீங்க வந்து பார்க்க போறீங்கன்னா வாஷிங் மெஷின் எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம் தான் வந்து பார்க்க போறீங்க. வாங்க फ्रेंड्स நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வந்து என்ன பாத்தீங்கன்னா என்ன வந்து பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டு அங்க டேப்லாம் திறந்துட்டு என்ன பண்ணனும்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணனும். இதுல இருந்து எக்கோ ட்ரம்ங்கற ஆப்ஷனுக்கு வந்துட்டு இத கிளிக் பண்ணிடணும். இத கிளிக் பண்ணனா இது மிஷின் ஸ்டார்ட் ஆன பிறகு என்ன ஆகும்னா பாத்தீங்கன்னா இவ்ளோ தண்ணி வந்து முக்கால் ட்ரம் வந்து வந்த பிறகு தான் நம்ம வினிகர் 100 ml வினிகரும் 1.5 எலுமிச்சம்பழம் ஜூஸும் போடணுமா கொட்டையே இல்லாம. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாஷிங் மிஷின் வந்து ஆன் பண்ணி எக்கோ ட்ரம் வாஷ் வந்து கிளிக் பண்ணி வச்ச ஆப்ஷன் போட்டாச்சு. இல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட்லோட வாஷிங் மிஷின் எல்லாத்துக்குமே இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணாலே போதும். வாஷிங் மிஷின் வந்து இது எப்படின்னா 3 monthsக்கு ஒருக்க அந்த மாதிரி கொடுத்தாலே போதும் வாஷிங் மிஷின் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து எப்படி பாருங்கள் எப்படி ஸ்லோவாக ஹை ஆகிட்டே போகுது. இது வந்து ஒரு முக்கால் ட்ரம்னு நம்ம சொன்னாங்க. அந்த முக்கால் ட்ரம் வந்து பார்த்தா நம்ம அந்த 2 பொருள் வந்து யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா அது யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள் தண்ணி வந்து வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 100 ml வினிகர் வந்து நம்ம இதில் வந்து ஊற்றணும். இப்போ பாருங்கள் நாங்கள் 100 ml அந்த மிஷின் கப்பில் தான் எடுத்துருக்கோம். இது வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த பவுல் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஓகே நம்ம இதில் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா இந்த ட்ரெயினை வந்து ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி நாங்கள் இதுலேயும் ஊற்றிட்டோம் அவ்வளோதான். இது வந்து ஃபுல்லாக ட்ரம் வாஷ் ஆகும். நம்ம பார்க்கலாம். இதோ நம்ம கார்டனில் ஒரு செடி பட்டன் ரோஸில் 6 பூ பூத்துருக்கு. நம்ம ஒரு ஆரஞ்சு ரோஸ் ஒன்று பூத்துக்குது. வேற என்ன பூத்துருக்கு பாருங்க. நம்ம கார்டன் எவ்வளோ நல்லா இருக்குல்ல. ஓகே கார்டன் அப்படியே போடுங்க பாருங்க. அவ்வளோதான் கார்டனை பார்த்ததுலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம வாஷிங் மிஷின் வந்து சுற்றிடுச்சுன்னு நினைக்கிறோம். நம்ம வந்து போய் பார்க்கலாம். அடுத்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.